மக்களே இப்போ தான் காலேஜ் விட்டு வந்தேன். காலேஜ் விட்டு வந்த உடனே மாடு மேய்க்க போயிடுவேன். எதனாலனா லீவ் டைமில் நான் 3 மணிக்கே மாடு மேய்க்க ஆரம்பிச்சிருவேன். இப்போ காலேஜ் போகிறதால காலையிலேயே மாட்டெல்லாம் குளத்துல கட்டி போட்டு போயிடுவோம். ஏன்னா எங்கள் அம்மாவும் காலையிலே வேலைக்கு போயிடுவாங்க. நானும் காலையில் வேலைக்கு போயிட்டு வந்து அதுக்கப்புறம் காலேஜ் கிளம்பி போயிடுவேன். என்னாலையும் மாட்டை பார்த்துக்க முடியாது. நான் காலேஜ் விட்டு வந்த உடனே மாடு மேய்க்க வந்துடுவேன். எதனாலனா காலையிலேருந்து மாடு ஒரே இடத்துல குளத்திலே கட்டி போட்டு கிடக்கும். மாற்றி கட்டவும் வீட்டில் ஆள் இல்லை. ஸோ அதனால தான் நான் வந்த உடனே மாடு மேய்க்க வந்துடுவேன். காலையிலேருந்து மாடு ஒரே இடத்துல கட்டி கிடக்கிறதுனால சரியாக மேய்ஞ்சிருக்காது. நான் வந்த உடனே மாட்டை ரெண்டுமே அவுத்து விட்டுருவோம். அவுத்து விட்ட உடனே 2 மாடுமே பொழுது போன நேரம்ன்றதுனால அமுந்து மேயும். மக்களே இந்த 2 மாடுமே ரொம்ப நல்ல மாடுங்க. அதுலேயும் இந்த சிவப்பு மாடு சொல்லவே தேவையில்ல. நம்பி நம்ம வீட்டுக்கு கூட போயிட்டு வரலாம். ஏன்னா விட்ட இடத்துல அமுந்து மேயும். மற்றவங்க பயிரில் போய் எங்கேயுமே இறங்காது. அவ்வளோ நல்ல மாடு இதுங்க. அப்புறம் கொஞ்சம் இருட்டான உடனே நாங்களும் மாடெல்லாம் ஓட்டு போய் கட்டிட்டு பில்லு போட்டுட்டு பாலெல்லாம் கறந்துட்டு நாங்களும் வீட்டுக்கு போயிடுவோம். அப்புறம் மக்களை யாருக்கெல்லாம் மாடு மேய்க்கிறது பிடிக்குன்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. மறந்துடாமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.